Hi friends, welcome back to J4 Salt and Spice. நாம இன்னைக்கு பார்க்க போறது செட்டிநாடு சிக்கன் மசாலா நாட்டுக்கோழி வச்சு எப்படி செய்யலாம்ங்கறத பார்க்கலாம். இப்போ நாம செட்டிநாடு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம pan சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஹோல் ஸ்பைசஸ் ரோஸ்ட் பண்ண போறோம். இதுல 1 inch சைஸ்ல பட்டை எடுத்துர்க்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறமா இந்த அன்னாசி பூ, 3 ஏலக்காய், அப்புறமா இதுல 1 டீஸ்பூன் மிளகு எடுத்துர்க்கேன், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2.5 டீஸ்பூன் மல்லி, அப்புறமா 3 பெரிய சில்லி எடுத்துர்க்கேன். இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணிடுவோம். அது கூடவே 3 கிராம்பு சேர்த்து போட்டுக்கலாம். நம்மளோட ஹோல் ஸ்பைசஸ் நல்லா half ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் துருவி வச்சுருக்க அந்த தேங்காவை ஆட் பண்ண போகிறேன். இந்த நான் இங்கே ஒரு 1/4 கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்ஸியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கே நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் நான் இங்கே சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி சிக்கன் வந்து 3/4 கிலோ, ஸோ இங்கே 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை ஃபுல்லாகவும் போட்டுக்கலாம், இல்லாட்டி நான் இன்றைக்கி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனியன் சீக்கிரம் குக் ஆகுறதுக்காக நான் இங்கே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 2 நல்ல பெரிய சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் அப்புறம் லெமன் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துடலாம். நம்ம சிக்கன் இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கனே நல்ல கலராக வந்திருக்கு மசாலா ஆட் பண்ண அப்புறமா. நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டம்ளர் நல்ல சுட வச்ச தண்ணி இருக்குது, அதை நான் ஆட் பண்ண போகிறேன். ஏன் சுட வச்ச தண்ணி ஆட் பண்ணுறோன்னா, நம்ம சிக்கன் ஆல்ரெடி நல்லா சூடாக இருக்குது, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுடு தண்ணி விட்டால்
அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நார்மல் தண்ணி விடுறதுக்கு சுடு தண்ணி நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக நான் இப்போ கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். அப்புறமா 15 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துடலாம். நம்மளோட செட்டிநாடு சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.